எந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுமே இதை பற்றி பேசவே இல்லை. 18 குழந்தைகள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க உஸ்பெகிஸ்தானில். இந்தியா பேஸ்டு டெல்லியில் இருக்கிற மெரின் பயோடெக்ங்கிற கம்பெனி 2 காஃப் சிறப்பை வந்து பார்த்தீங்கன்னா உற்பத்தி பண்ணி உஸ்பெகிஸ்தானுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இந்தியாவிலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிரசன்ஸ் அந்த காஃப் சிறப்பு வந்து விற்கப்பட்டு இருக்கு. ஆம்ரனால் சிறப்பு, டாக் ஒன் மேக்ஸ் இந்த சிறப்பு 18 குழந்தைகள் வந்து உஸ்பெகிஸ்தானில் இந்த பர்டிகுலர் காஃப் சிறப்பை வந்து குடிச்சதுனால கிட்னி ஃபெயிலியர் ஆகி அவங்க இறந்துருக்கலாம் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. WHO இதை வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. இந்தியன் கவர்மெண்ட்டையும் அவங்க வார்ன் பண்ணிருக்காங்க. இந்தியன் கவர்மெண்ட் இந்த மெரியன் பயோடெக் லைசன்ஸை ரத்து பண்ணிருக்காங்க எஸ்டர்டே. பேசிக்கா இந்த ஆம்பர்னல் அண்ட் டாக் ஒன் மேக்ஸ் இந்த 2 சிறப்புலையும் அன்அக்செப்டபிள் அமௌண்ட் ஆஃப் எத்திலீன் கிளைகோல் இருக்குதுங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க இந்தியன் கவர்மெண்ட்டும் சரி WHO. நீங்க வேற எந்த பிராண்டில் நீங்க வாங்கினாலும் காஃப் சிறப்பா அதுல எத்திலீன் கிளைகோல் இருக்கா அப்படிங்கறத நீங்க செக் பண்ணிக்கோங்க. மோஸ்ட்லி இந்த 2 பிராண்டுமே வந்து சவுத் இந்தியால ஃபேமஸ் கிடையாது. அதனால நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனா ஆன்லைன்ல இன்னும் இவங்க வித்துட்டு தான் இருக்காங்க. விஷயத்தை நிறைய பேருக்கு தெரியப்படுத்தி அவேர்னஸ் கிரியேட் பண்ணுங்க.